ஹாய் கைஸ், நார்மலாக எல்லாரோட ஃபோன்லேயுமே வந்து காலர் ஸ்க்ரீன் வந்து இது மாதிரி தான் இருக்கும். ஏன் உங்கள் ஃபோனில் கூட வந்து காலர் ஸ்க்ரீன் வந்து இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு யாராச்சும் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு சாங் வந்து வீடியோட வந்து ப்ளே ஆகும். ஸோ இது வந்து பார்க்குறதே வந்து சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது மாதிரி எப்படி பண்ணுறேன்னு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே கைஸ், இது மாதிரி நீங்கள் காலர் ஸ்க்ரீன் செட் பண்ணுறதுக்கு 2 அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் அப்ளிகேஷனை பற்றி பார்ப்போம். இந்த ஆப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா டிங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் தான். இந்த ஆப்போட லிங்க்கே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், வேணா வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டார்டிங் வந்து ஒரு இன்ட்ரோ மாதிரி இருக்கும். நீ எந்த டைமில் ஆப் ஓப்பன் பண்ணாலும் இது மாதிரி வந்து ஒரு இன்ட்ரோ வரும். ஸோ இந்த இன்ட்ரோ தான் வந்து இந்த ஆப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ இப்போ இந்த இன்ட்ரோ வந்து உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு தடவை நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணுறப்ப இது மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சாங் வந்து ப்ளே ஆகும். ஸோ இது பார்க்கறதுக்கே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த ஆப்புக்குள்ளே போனதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. நீங்கள் எந்த ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்களோ அந்த ஃபோன் நம்பர் கொடுத்தா மட்டும் தான் அது லாகின் ஆகும். வேறு ஃபோன் கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி எக்ஸ்பைரிட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் எந்த மொபைலில் போட்டிருக்கீங்களோ அந்த ஓடிபி வந்து கொடுத்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஓடிபி கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் வந்து கேட்பாங்க. உங்களுக்கு எந்தெந்த லாங்குவேஜில் சாங் வேணும்னு கேட்பாங்க. இப்போ நான் வந்து இங்கிலீஷ் தமிழ் அப்படின்னு கொடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக இன்ஸ்டாகிராம் ஷேர் சேட் அது மாதிரி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த ஃபீட் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ரீல்ஸ் மாதிரி வந்து ப்ளே ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் ஒரு ரீல் பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க செட்டஸ் ரிங்டோன் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ரிங்டோன் வந்து செட் ஆகிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபீல்டில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேட்டகரி வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அந்த கேட்டகரி நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான சாங்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளே ஆகும். சப்போஸ் நீங்கள் சர்ச் பண்ணால் மேலே இருக்க சர்ச் பாரில் கூட எந்த சாங் வேணுமோ வந்து அதை நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு யாராச்சும் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா ஸோ இது மாதிரி அட்ராக்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ சாங் வந்து அப்படியே ரிங்டோனில் வந்து ப்ளே ஆகும். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். சப்போஸ் இது மாதிரி வேணா உங்களுக்கு ஏதாச்சும் டிசைன் வேணும் அப்படின்னா நீங்கள் அதிலே வந்துட்டு டிசைன் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களே டிஃபால்ட்டாக கொஞ்சம் டெம்ப்ளேட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நீங்கள் வேணா அதை கூட வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் இதில் இருக்க ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து ஓன் ரிங்டோன் வந்து இதில் செட் பண்ண முடியாது. உங்கள் கேலரியில் இருக்க ஒரு வீடியோ வந்து இதில் வந்து உங்களால் ரிங்டோனாக செட் பண்ண முடியாது. ஸோ அதுதான் வந்து இந்த ஆப்போட மெயின் டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இதனால தான் வந்து இந்த ஆப் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் உங்களுக்கு கேலரியில் இல்லாமல் இந்த ஃபீல்டில் இருக்க சாங் ஏதாச்சும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து ரிங்டோன் வந்து ஈஸியாக செட் பண்ணிக்க முடியும், அது ஃப்ரீயாக. ஸோ இந்த ஆப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஆப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வீடியோஸ்லேயும் வந்து இந்த ஆப்பை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே ஆப்பை வந்து நானும் ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். அந்த ஆப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா விங். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் தான். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணா வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஓடிபி வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஹோம் ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் வந்து உங்களால் செட் பண்ணிக்க முடியும். அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த ஆப்பில். ஸோ அதை எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே 3 டாட்டை கிளிக் பண்ணி அப்படின்னா வீடியோ ரிங்டோன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் அதை கிளிக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் இருக்க டிஃபால்ட் ரிங்டோன் வந்து இதில் வந்து ப்ளே ஆகும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே இருக்க எடிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கேலரி வந்து ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இதை செலக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணாந்து நீங்கள் ட்ரிம் கூட உங்களால் இதை பண்ணிக்க முடியும். ட்ரிம் பண்ணிட்டு சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரிவியூ மாதிரி ப்ளே ஆகும். இருக்க சேவ் பண்ண கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ரிங்டோன் வந்து செட் ஆயிரும். ஸோ இப்போ இந்த ஆப் மூலியமாக அந்த ரிங்டோன்ஸ் எல்லாம் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் சும்மா வேறு லெவலில் அட்ராக்டிவாக இருந்துச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஃபோன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ரிங்டோனை பார்த்துட்டு அவங்களும் கேட்பாங்க எப்படி பண்ணான்னு சொல்லி. அப்போ வந்து மறக்காம இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ உங்களுக்கு இது மாதிரி எத்தனை சாங் வேணுமோ அத்தனை சாங்கை வந்து நீங்கள் வச்சுக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃப்ரீயான ஒரு அப்ளிகேஷன் தான். ஸோ அதனால் இந்த ஆப் வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 ஆப்போட லிங்க்கையும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்னதான் வந்து இது மாதிரி ஆப்ஸ்லாம் வந்து அட்ராக்டிவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இது மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் கான்டாக்ட் எல்லாத்தையும் வந்து அவங்க அலோவ் பண்ணி அவங்களோட ஆப்பில் வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஸோ இது மூலியமாக வந்து அவங்க கால் ரெக்கார்டிங் பண்ணுறது கூட நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து இது மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஃபோனில் டிஃபால்ட்டாக என்னென்ன செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் மெயினாக யூஸ் பண்ணுங்கள். மெயினாக இந்த கால் அப்புறம் வந்து ஃபோட்டோஸ் அது சம்மந்தமாக இருக்க எல்லாத்தையும் வந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். உங்களோட இன்ஃபர்மேஷனை ஸ்டீல் பண்ணுறதுக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மேக்ஸிமம் இது மாதிரி ஆப்ஸ்லாம் வந்து யூஸே பண்ணாதீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக், கமெண்ட், ஷேர் அதெல்லாம் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பாய் கைஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.